இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய இந்த ரயில்வே ட்ராக் சொன்னோம் பார்த்தீங்களா, 1964 வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து இந்த இதுதான். உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழசு என்ன ஏதுன்னு. இங்கே ஏதாவது பெரிய தோரணம் மாதிரி அந்த இது ரெண்டு இப்படி எந்திரிச்சிருக்கு பார்த்தீங்களா, இங்கேயும் அங்கேயும், அதே மாதிரி இங்கேயும் அங்கேயும் கட்ட போகிறாங்க. அங்கே பாருங்களே போட்டெலாம் வச்சுருக்காங்க, வீடு மாதிரி இருக்குது அந்த போட்டு. போலீஸ் செக் போஸ்ட் வேறு இருக்குது. நம்ம இங்கே ரொம்ப நேரம் என்ன நம்மளை என்ன ஏதுன்னு நசன்னு கேள்வி கேட்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எஸ்ஆகி போயிடுவோம்.